ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி மினி கிராஃப்ட் டவுன்லோட் பண்ணுறதுன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஏபிகே பியூக்குள்ளே போய் மினி கிராஃப்ட் அடிச்சுக்கோங்க கைஸ். மினி கிராஃப்ட் இங்கே முதல் வருது கைஸ், இதுதான் கைஸ். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன் கைஸ். ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது கைஸ். இது நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் கைஸ். ஏபிகே இதில் தான் கைஸ், ஏபிகே பியூவில் போய் டவுன்லோட் பண்ணேன் கைஸ். இது பார்த்துக்கோங்க கைஸ். கேவ் அப்டேடு மினி கிராஃப்ட் மோஜிங். இருங்க கைஸ், நான் ப்ளே ஸ்டோரில் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க கைஸ், இதுதான் கைஸ் ஒன்று. இப்படி தாங்க மினி கிராஃப்ட் கேம். மோஜிங் கிடையாது, மோஜிங் கைஸ் ரியல் கைஸ், ட்ரையல் கிடையாது கைஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் மினி கிராஃப்ட் கைஸ், ட்ரையல் கிடையாது கைஸ். அப்புறம் ஏபிகே பியூர் எடுத்துக்கோங்க கைஸ். சொன்ன மாதிரியே மினி கிராஃப்ட்னு அடிச்சிங்கன்னா வரும் கைஸ். மினி கிராஃப்ட்னு அடிச்சிங்கன்னா இங்கே முதல்ல வந்து நிற்கும் கைஸ். இதுதான் கைஸ், இந்த ஓப்பன் கொடுக்குறேங்க கைஸ். ஓப்பன் ஆகிடுச்சு கைஸ். அவ்வளோதான் கைஸ் வீடியோ.